நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்ம உடனே ஒத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது 4 பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னா நான் வந்து இருமிக்கிட்டே இருக்க போகிறேன். இருமல் வந்து அதிகமாக, காஃப் வந்து அதிகமாக இருக்க மாதிரி என் பொண்ணோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் சார். ஹாய். ஸ்டைலா உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம் பாரு.